இன்றைக்கி நமக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா DJI AIR3s தான் இருக்குது. ரீசெண்டாக DJIயில் லான்ச் பண்ண ட்ரோன் இது. நம்மக்கிட்ட இருக்க பார்த்தீங்கன்னா பண்டல் பேக், அதாவது ஃப்ளைமோர் காம்போ. இதில் வந்து நமக்கு அடிஷ்னல் பேட்டரிஸ், டிஜிட்டல் RC2 எல்லாமே வரும். இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இருக்குது அண்டு ஜென்ரல் ஓவர் வியூ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாக்ஸை வந்து டர்ன் அப் பண்ணோம்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஜென்ரலாக இருக்க மாதிரி QR ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பேக் எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த பேக்கோட கான்செப்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். நம்ம DJI Mini 4 ப்ரோலலாம் கொடுக்குற மாதிரி ஜிப் செட்டப்பில் இந்த பேக்கோட செட்டப் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேக்னெட் லாக் இருக்குல்ல, நம்ம பேக் சப்போஸ் டர்ன்லாம் ஆகுது, அதாவது கவுக்குறோம், அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இது ரிமூவ் ஆகிட்டு உள்ளே இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் வந்து கீழே மிஸ் ஆகி விழுந்ததுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்சைடில் DJI ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Type-C சார்ஜர் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு அடியில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா ப்ரொப்ளர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு நெக்ஸ்ட் ஒன் நம்ம ட்ரோன் வந்து இருக்குது இதில். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி ஹப், இன்டெலிஜென்ட் பேட்ரி ஹப்ன்றதுனால 2 பேட்டரிஸ் இதில் இருக்குது. அனதர் ஒன் பேட்ரி வந்து நம்ம ட்ரோன்ஸில் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம RC2 கண்ட்ரோலர், இப்போ வர ட்ரோன்ஸுக்கு எல்லாருமே இதுதான் கொடுக்குறாங்க. அண்டு நெக்ஸ்ட்டு பேக்கில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ND ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக. இது AIR3s வேரியண்ட்டு சுப்பீரியர் வேரியண்ட்டுன்றதுனால ND ஃபில்டர்ஸ் வந்து கிடைக்கும். அண்டு நார்மல் AIR3ல வந்து ND ஃபில்டர்ஸ் வந்து இருக்காது. மற்றபடி பேக்கில் பார்த்தோம்னா இங்கே கம்பார்ட்மெண்ட் இப்போ இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியும் பேக் சைட் பார்த்தீங்கன்னாலும் நம்ம திங்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஜென்ரலாக இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு திங்ஸாக பிரித்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பண்டல் பேக்காக பார்க்கும்போது இந்தந்த திங்ஸ் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அனதர் டைம் ஒன்ஸ் மோர் சொல்கிறேன், Type-C to Type-C கேபிள் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ப்ரொப்பலர்ஸ் இருக்குது, யூசர் மேனுவல் இருக்குது. நெக்ஸ்ட் ND ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்டெலிஜென்ட் பேட்டரி ஹப், இதில் 2 பேட்டரிஸ் வந்து இருக்குது. அனதர் பேட்டரி வந்து ட்ரோனில் இருக்குது. அண்ட் நம்ம கண்ட்ரோலர் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரோனை வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வைஸில் ட்ரோன் பார்க்கும்போது சிமிலராக AIR3 எதுவும் சேமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. பட் நமக்கு எங்கே சேஞ்சஸ் இருக்குன்னா கேம்லேயும் அண்டு லைடார் சென்சார்ஸ்லேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு அடுத்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல், இது மோஸ்ட்டாக பார்க்குறதில்ல. அண்ட் இதில் DJI ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா RC2 கண்ட்ரோலர். நம்ம Mini 4 ப்ரோக்கு AIR3 இப்போ வர மேக்ஸ் சீரிஸ் எல்லாமே RC2 வரும். இதில் O2 டிரான்ஸ்மிஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ரொப்பலர்ஸ் வந்து இருக்குது. ட்ரோனில் ஒரு பேர் இல்லாமல் இதில் வந்து எக்ஸ்ட்ரா 2 செட் ஆஃப் ப்ரொப்பலர்ஸ் வந்து இருக்கும். ஏபின்னு சொல்லிட்டு 2 செட் இருக்கும். ஸோ இதை சேஃபாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ND ஃபில்டர்ஸ். ND ஃபில்டர்ஸ் உள்ள பார்த்தோம்னா 3 ND ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லோ லைட்டுக்கும், மீதி 2 வந்து பிரைட்டர் லைட்டுக்கும். இதையும் நான் ஒரு எக்ஸ்பிளேஷனாக சொல்கிறேன் அடுத்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி ஹப்பு. பேட்டரி ஹப்பு பார்த்தீங்கன்னா நம்ம AIR3க்கும் AIR3sக்குமே ரெண்டுமே சேம் ஹப்பு தான், சேம் 100 watts ஹப்பு தான் கொடுத்துருக்காங்க. அண்டு எல்லாமே ஓவராலாக சேமாக தான் இருக்குது. நமக்கு எங்கே சேஞ்சஸ் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம ND ஃபில்டர்ஸ் கொடுத்ததுலையும் அண்டு ட்ரோனில் வந்து கேமரா மாடியூல்ஸ், லைடார் சென்சார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தில் தான் சேஞ்சஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்க்கலாம். இப்போ வந்து RC வந்து டர்ன் ஆன் பண்ண போகிறோம். சிங்கிள் அண்ட் லாங் டேப். அண்டு ட்ரோனோட கேமராவோட கிம்பிள் ப்ரொடக்டரை ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த கிம்பிள் ப்ராடக்டரை வந்து எப்பயுமே சேஃபாக வந்து ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஹார்ஷாக பண்ணும்போது கேமராவோட கிம்பிள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ லிட்டரலி இப்படி பிடிச்சிக்கிட்டு கீழே ஒரு மாதிரி டீப் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிம்பிள் ப்ரொடக்டர் வந்து வந்துடும். இது ரொம்ப டைட்டன் பண்ணிலாம் நிறைய பேர் ரிமூவ் பண்ணுறீங்க. நான் அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த கேமரா மாடியூல் பார்த்தீங்கன்னா சீரியஸாக ரொம்ப ஒரு மாதிரி பெருசாக இருக்குது. நம்ம AIR3 வந்து கொஞ்சம் குட்டியாக சென்சார் சைஸ் சின்னதுன்றதுனால அதில் லைட்டாக சின்னதாக இருக்குது. இதில் 1 inch சென்சார் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ட்ரோனோட ஓவரால் சைஸ் பார்க்கக்குள்ள சிமிலராக தான் இருக்குது. அண்ட் மேஜரான மெயின் அப்டேட் பார்த்தீங்கன்னா லைடார் சென்சார். டாப்பில் ஒரு மாதிரி பிளாக்காக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து லைடார் சென்சார். அது என்னன்னு நான் சொல்கிறேன். ஓகே, எல்லாமே டர்ன் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ட்ரோன் கேமரா ஸ்பெக்ஸ் ஒரு சில விஷயங்களாக பார்க்கலாம். AIR3s பொறுத்த வரைக்கும் AIR3 விட ஒரு சின்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 1 inch சென்சார்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணுறதும் சரி, லோ லைட்லேயும் சரி, ரொம்பவே கேமோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைடார் சென்சார் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து ஒரு லைட் எமிட் ஆகும். இப்போ எதற்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, அந்த ஆப்ஜெக்ட் மேலே அந்த லைட்டு படுதுன்னா அதை மெஷர் பண்ணி எதுக்கு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்சார்ஸ் வந்து ஒர்க் ஆகும். அப்ஸ்டக்கல் சென்சார்ஸ்னால் கேமரா விஷன்ஸ் மூலிமா நார்மலாக ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் லோ லைட்டில் வந்து அப்ஸ்டக்கலை வந்து சென்ஸ் பண்ண முடியாது. ஸோ கிராஷிங் வந்து ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அதனால் இப்போ லைடார் சென்சார் அப்கிரேட் பண்ணதுனால சென்சார்ஸ் லைட் எமிட் பண்ணி மெஷர்ஸ் பண்ணுறதுனால ட்ரோனோட ஃப்ரண்ட் பேசிங்கில் கிராஷஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு சேஃப்டி ஃபீச்சர். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஸ்டோரேஜ் மெமரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ட்ரோனில் நமக்கு கிடையாது. இதில் வந்து அரௌண்ட் 42 GB இருக்குன்னு நினைக்கிறேன். இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறதுனால இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி எஸ்டி கார்டு இல்லைனாலுமே நமக்கு வந்து இந்த ட்ரோனில் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் அனதர் அப்கிரேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை எந்த ட்ரோன்ஸ்லையுமே. அதாவது ஏர்3க்கும் ஏர்3எஸ்க்கும் ரெண்டுமே சிமிலியர் தான். ஸோ ஏர்3எஸ் ஆல்ரெடி வச்சுருக்கவங்க ஏர்3எஸ்க்கு அப்கிரேட் பண்ணலாமான்ட்டு பார்த்தீங்கன்னா வேண்டாம். ஏர்3எஸ் ரெண்டுமே சேம் தான், ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஸோ ரெண்டுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஏர்3எஸ் போகணுன்ட்டு அவசியம் இல்லை. ஸோ நீடு இருக்கவங்க போய்க்கலாம். இதில் அடிஷ்னலாக என்ன கொடுத்துருக்காங்க, என்டி ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 3 செட் ஆஃப் என்டி ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ND8, ND32 அண்ட் ND128 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒர்க் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ND ஃபில்டர்ஸ் வந்து லோ லைட்டில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். அதாவது ஒரு லைட் வந்து க்ளோயராக தெரியுதுன்னா இந்த ND ஃபில்டரை யூஸ் பண்ணும்போது அது பர்டிகுலர் அந்த ஆப்ஜெக்ட் மட்டும் தெரியும். அண்ட் அனதர் 2 ND ஃபில்டர்ஸ் வந்து பிரைட் லைட், அதாவது ஓவராக சன்லைட் இருக்குது, எக்ஸ்போஜர் வந்து ஒரு மாதிரி தெரியுது, ஸ்கை ஒரு மாதிரி லைட் ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்ற டைமில் இந்த 2 ND ஃபில்டர்ஸையும் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த லைட் ஃபேஸ்லாம் தடுத்து ஆப்ஜெக்ட் வந்து நல்லா ஃபோக்கஸ் ஆகிட்டு வந்து தரதுக்கு தான் ND ஃபில்டர்ஸ் வந்து நல்லாவே யூஸ் ஆகும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு டில்ட் பண்ணி இந்த ஃப்ரண்ட் மவுண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ND ஃபில்டர்ஸ் வந்து ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அண்ட் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் வந்து சேம் தான். அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம ஏர்3க்கும் ஏர்3எஸ்க்கும் பேட்டரி ஹப்புமே சேம் இன்டெலிஜென்ட் பேட்டரி, சேம் கெப்பாசிட்டி எல்லாமே. ஃப்ளைட் டைமில் 1 or 2 minutes டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே பெருசாக வந்து சேஞ்சஸ் தெரியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். ஸோ ஏர்3எஸ் வச்சுருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஸோ நான் ஓவராலாக இப்போ நான் ஃப்ளை பண்ணி அதோட ஃபுட்டேஜஸ்மே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதுவுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ட்ரோனை வந்து டேக் ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து இதோட கிளிப்ஸை ஆட் பண்ணுறேன். எப்படி ஃபுட்டேஜஸ் இருக்குது அண்ட் எப்படி கிளாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம்.